யோ, நம்ம கோழி எல்லாம் எங்கயா? காக்கா தீவனத்தை தின்னுட்டு இருக்கு. என்னடி சொல்ற? விரட்ட வேண்டியதானே? என்னடா அண்டங்காக்கா மாதிரி இருக்கீங்க? அக்கினி வெயில உக்கிரமா இருக்குடா. ரொம்ப வருத்தமா இருக்கியா? நம்ம கோழிக்கு கொண்டைய தவிர உடம்பெல்லாம் கருத்து போச்சு. சரி, வருத்தப்படாதடி, எல்லாம் சரியாயிரும். அது இல்லையா, கொண்டையும் கருப்பா போயிருந்தா கருங்கோழின்னு வித்துருக்கலாம், நல்ல ரேட்டு கிடைச்சிருக்கும். குந்தாணி மண்டை வரைக்கும் கருத்து போச்சேன்னு வருத்தப்படல, கொண்டை